Hey guys, welcome to yet another episode of App Family Vlog. ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது வந்து கன் ஃபயர் சிக்கன் ரெசிபி vlog தான். ஸோ வீட்லேயே எவ்வளோ டேஸ்டியான கன் ஃபயர் சிக்கன் நம்ம வெளியே வாங்கி சாப்பிட்றத விட ரொம்ப ஹெல்த்தியாகவும் நம்ம வந்து நம்மளுக்கு போடுற இன்க்ரீடியன்ட்ஸ் வந்து நம்மளுக்கு தெரியும், நம்ம வேறு எதுவும் அடல்ட்ரி ஆட் பண்ண மாட்டோம். ஸோ தட் இது வந்து நம்ம வீட்டில் செய்யறதுனால வந்து நல்ல கீரல் மாதிரி போட்டுக்கோங்க. ஸோ தட் அந்த மசாலா வந்து உள்ள நல்லாவே பிடிச்சிரும். ஸோ அதுக்கப்புறமா நம்ம ஆல்மோஸ்ட் ஒரு 1 hour வந்து வெயிட் பண்ணணும். ஏன்னா இது வந்து 1 to 2 hours இல்லை ஓவர் நைட் நம்மளால சோக் பண்ண முடிஞ்சாலும் நம்ம சோக் பண்ணி வைக்கலாம். ஸோ ஓவர் நைட் பண்ணும்போது ஃப்ரீசரில் தான் வைக்கணும், ஃப்ரிட்ஜில் வைக்கக்கூடாது. நம்ம வந்து ஃப்ரீசரில் வச்சுட்டு மறுநாள் காலையில் எடுத்தோம்னா இனியுமே வந்து அந்த மசாலா எல்லாமே ஃபுல்லாக வந்து உள்ளே பிடிச்சிருக்கும். ஸோ அதுக்கப்புறமா அந்த 1 hour கழிச்சு வந்து பார்த்திங்கன்னா தோசை கல்லில் கொஞ்சமாக எண்ணெய் ஒரு ஷாலோ ஃப்ரை பண்ணுற அளவுக்கு ஆயில் ஊற்றிக்கோங்க. ஆயில் ஊற்றிட்டு நான் வந்து 2 லெக் வந்து தவாலையும் 2 லெக் வந்து ஓவன்லேயும் வச்சு காட்டுறேன். ஸோ தவாவில் நீங்கள் வைக்கும்போது ஃபஸ்ட்டு கொஞ்சம் அந்த எண்ணெய் சூடாகிற வரைக்கும் ஃபுல்லில் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஃபுல் குக் ஆகுற வரைக்கும் நம்ம சிம்மில் தான் வைக்கிறோம். ஏன்னா ஃபுல்லில் வச்சோம்னா அவுட் சைடு வந்து சீக்கிரமாக நம்ம அந்த ப்ரௌன் கலராக மாறிட்டு உள்ளே வந்து வேகாமல் போயிடும். அதனால் ரொம்ப எவ்வளோ நம்மளால் கம்மியாக வந்து தீ வைக்க முடியுமோ அவ்வளோக்கு அவ்வளோ கம்மியாக தீ வச்சுட்டு நம்ம வந்து ஃப்ரை பண்ண ஆரம்பிக்கலாம். ஸோ அது ஃப்ரை ஆகிற டைமில் நான் ஓவனில் வைக்க போகிறேன். ஸோ நான் யூஸ் பண்ணுறது வந்து சாம்சங்கோட ஓவன். ஸோ இதில் அந்த ஸ்டாண்டு வச்சுட்டு தான் வைக்கணும். நேராகவே வந்து எனக்கு தவா அந்த பிளேட் வைக்கக்கூடாது. ஸோ ஸ்டாண்டு சின்ன ஸ்டாண்டும் இருக்குது, மீடியம் சைஸ் ஸ்டாண்டும் இருக்குது, பெரிய ஸ்டாண்டும் இருக்கும். நான் மீடியம் சைஸ் ஸ்டாண்ட் தான் யூஸ் பண்ணுறேன். அப்போ தான் வந்து இதுலேயுமே வந்து பார்த்திங்கன்னா குக் ஆகும். நான் பெரிய ஸ்டாண்டு வச்சோம்னா சீக்கிரமாக வந்து வெளியே வந்து கரிஞ்சிரும், உள்ளே வந்து வேகாது. ஸோ மீடியம் ஸ்டாண்டு வச்சுட்டு ஃபஸ்ட்டு வந்து நான் ஒரு 15 to 20 minutes டைமர் செட் பண்ணுறேன். நான் வந்து கிரில் மோடில் தான் வந்து பண்ணுறேன். ஸோ கிரில் பண்ணதுக்கு அப்புறமா நான் காம்பிக்கு சேஞ்ச் பண்ணுவேன். ஏன்னா இது வேகிறதுக்கு கன்வென்ஷன் கண்டிப்பாக வேணும். நான் டைரெக்டாகவே கிரில்லில் வச்சிட்டோம்னா முடியாது. ஸோ ஃபஸ்ட்டு வந்து கன்வென்ஷனில் காம்பியில் வச்சோம்னா அதில் கன்வென்ஷன் ப்ளஸ் கிரில் இருக்கும். ஸோ இது ரெண்டுமே வந்து ஒரு ஆல்மோஸ்ட் ஒரு 10 to 15 minutes வரைக்கும் வைப்போம். அதுக்கப்புறமா நடுவில் வந்து டேர்ன் பண்ணி பார்த்தா நம்மளுக்கு தெரியுவீங்க எவ்வளோ நேரம் டைம் தேவைப்படும்னு. கடைசி ஒரு 5 minutes நம்ம கிரில்லில் வச்சிடலாம். ஸோ இந்த மாதிரி மீன் டைம் ரெண்டுமே பார்த்துட்டு இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம திருப்பி போடணும். ஸோ திருப்பி போட்டு நம்ம குக் பண்ணாதான் உள்ளே வந்து வேகும். தோசைக்கல்லில் வேணால் நம்ம தேவைன்னா வந்து
நம்மளுடைய அந்த மூடி போட்டு மூடி வச்சு கூட நம்ம குக் பண்ணலாம். கொஞ்சம் அது குக் ஆகுற வரைக்கும் தான், ஃப்ரை ஆகும்போது தேவையில்லை. ஸோ அதுக்கு மீன் டைமில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய சிக்கன் வந்து நல்லாவே வந்து வேக ஆரம்பிச்சிருச்சு நம்ம அந்த ஓவனில் வச்சுருக்கிறது. ஸோ அதை வந்து என்ன பண்ணலாம்னா லைட்டாக திருப்பி போட்டு திருப்பி ஒரு 15 மினிட்ஸ் கிட்ட வைக்கலாம். ஆல்மோஸ்ட் வந்து நான் இது குக் பண்ணும்போது 30 மினிட்ஸ் இருந்துச்சு. ஸோ வந்து நான் 10 மினிட்ஸ் குக்கிங்கும் அண்ட் 5 மினிட்ஸ் கிரில்லில் வந்து வச்சுருக்கேன். நம்ம வந்து ஓவனில் வச்சுருக்க சிக்கன் வந்து நல்லாவே குக் ஆகிடுச்சு. ஈவன் பார்த்திங்கன்னா அந்த ஃப்ளஷ் எல்லாம் நகர்ந்து உள்ளே இருக்க போனே வெளியே வர அளவுக்கு அது வெந்திருக்கு. ஆனால் வந்து அது மொடன்னு ஆகலை, நல்லாவே வந்து சாஃப்டாக தான் வந்து குக் ஆகிருக்கும். நான் கட் பண்ணி காட்டுறேன் பாருங்க எந்த அளவுக்கு அது சாஃப்டாக இருக்குது அப்படின்றது. இது நார்மலாக வந்து ஆயில் யூஸ் பண்ண வேண்டாம்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி ஹெல்த்தி குக்கிங் வந்து பண்ணலாம். ஸோ வந்து ரொம்ப உங்களுக்கு டேஸ்டி அண்ட் யம்மி கன் ஃபயர் சிக்கன் வந்து ரெடி ஆயிடுச்சு. ஸோ ஹோம்மேடுன்றதுனால நம்ம தாராளமாக ஒரு 2-3 பீஸ் கூட சாப்பிடலாம். டிபெண்ட்ஸ் ஆன் த பர்சன், யாருக்கு எவ்வளோ வேணுமோ சாப்பிடலாம். அந்த அளவுக்கு இது டேஸ்டியாக இருக்கும். ஸோ நீங்களும் அதை செஞ்சு பாருங்கள். அண்ட் அதே மாதிரி கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருந்துச்சு, உங்களுக்கு எப்படி டேஸ்ட் வந்திருக்குன்னு சொல்லி பாருங்கள். இந்த டைமில் வேணால் நீங்கள் லெமன் கூட மேலே ஆட் பண்ணிக்கலாம். சில பேருக்கு இன்னும் அந்த டேங்கினஸ் பிடிக்கும் அப்படின்னா அப்படி ஆட் பண்ணிக்கலாம். ஸோ என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு அங்கே இருக்கிற பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ தட் நான் இனி போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு வரும். தேங்க்யூ ஸோ மச் ஃபார் வாட்சிங் ஆப் ஃபேமிலி vlog. பாய்.